நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரும். நோட் பண்ணுங்கப்பா பின்றாம்பா. இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் உனக்கு இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சிக்க முடியாது. என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? ஐயோ, என்ன பிடிக்கல. இது எந்த ரூட்ல தெரியலையே. கண்ட்ரோல் பண்ண முடியலையா? நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. கால கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். ஓ நோ. ஐயோ, அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க. நினைச்ச மாதிரியே இந்த தடவை வந்துட்டானே. ஒரு போன் பண்ணா ஒரு 1.5 ரூபா இல்ல ஓட்ட பேசாரா, குறுக்க பேசாரா? ஏன் போன் பண்ணல? நீங்க எத்தனை தடவை உனக்கு போன் பண்ணிக்கிறேன் நானு. எவ்வளவு ஃப்ரெண்ட் இல்லையா? குறுக்க. ஐயோ என்னடா முன்னாடி முருகன் கோயில் இருக்கு, கும்பிட மறந்துட்டேன். வண்டியை திருப்ப போறியா? இல்ல சார், நானே திரும்ப. முன்னாடி பார்த்து ஓட்டுறா. டேய், அங்க பார்த்து வண்டியை ஓட்டுறா. முருகன் மயில் மேல வரது தெரியுது சார். அங்க எம எருமையில வர்றது எனக்கு தெரியுது. முதல்ல கைரவலி, கொரோனாக்கு மூஞ்சி துணி கட்டி வந்து உன்ன பாகுபலியா? போய் மாஸ்க் மாட்டா. புல்லு கட்டே தூக்க முடியாத ஆளுக்கு புல்லட் எதுக்கு? மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. நீ சொல்ற அவ்வளவுதான். சுவிட்ச போடு. ஸ்டார்ட் பண்ணி. சரி, கீரை போடு. போகாது ஜீவா. எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? உன்னை கூட்டுன்னு போவ யம தரும வருவான். அவன் எருமாட்டுல ஒரு ரவுண்டு தருவான். இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே. சார், மனசு உடைஞ்சிடாதீங்க. வாழ்க்கை வழுக்க மாதிரி.
உட்காருகோ 7:30 போட்டு காட்டுறேன். 7:30 எப்படி போடுவேன்? உட்காரும் போய் போட்டு காட்டுறேன். உட்காரும். உட்கார்றேன். அவ்வளவுதான், சரகு முடிஞ்சிச்சு. அம்மா வீட்டுல கருவாடு குழம்பு வச்சிருக்கோம், துண்டு தூங்க வேண்டியதுதான். சும்மா 4 வார்த்தை முடிஞ்ச ஒரு கப் காஃபி. சரகு வச்சுட்டு காபி குடிச்சா எத்தினு வரும். வேணாம்.